ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எல்லாருக்குமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான இந்த மாதிரி சீசனுக்கு குடிக்க வேண்டிய கஷாயம் செய்ய போகிறோங்க. நேற்று போட்ட வீடியோவில் எல்லாருமே கேட்டிருந்தீங்க, அவங்களுக்காக தான் இன்றைக்கி எங்கள் அம்மா செய்கிறாங்க. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருமா, இன்றைக்கி கஷாயம் பண்ண போகிறோம். நாங்கள் கற்பூரவள்ளி தலை கிள்ளற புதினா இப்போ தான் வச்சுருக்கா முனிஷா. ஆனால் இன்னும் கொஞ்சம் பெருசாக வந்துருக்கணும். ஆனால் இப்போ கிள்ளல, வீட்டில் இருக்கிறதே நான் போட்டுக்கிறேன். துளசி இலை ஒரு 3 இலை கிள்ளிக்கிறேன் நான். இதை பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணணுங்க. பாருங்கள், இப்போ கழுவிக்கலாம். நல்லா அரைச்சிட்டு 2 டைம் கழுவினா போதும். க்ளீனாக தான் இருக்குது. அங்கே கழுவி ஆயிடுச்சு. வாங்கம்மா, கஷாயம் செய்யறது எப்படின்னு பார்க்கலாம். இது புதினா எடுத்துட்ருக்கேன், ஒரு 5 இலை எடுத்திருக்கேன். இது கற்பூரவள்ளி தழை, இது நீலவேம்பு குச்சி 2 எடுத்திருக்கேன். இது துளசி எடுத்திருக்கேன் 3 இலை. இது 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் சோம்பு, 1/4 ஸ்பூன் ஓமம், 1/4 ஸ்பூன் சீரகம், 10 மிளகு எடுத்துட்ருக்கேன். பட்டை ஒரு 3 எடுத்திருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். 3 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். அவ்வளோதான். இது எல்லாத்தையும் கொஞ்சம் நசுக்கிட்டு போட்டுக்கலாம். பாருங்கம்மா, நாங்கள் 3 பேர் தான் இருக்கோம். ஒரு சொம்பு தண்ணி எடுத்துட்ருக்கேன். இது பாத்திரத்தில் ஊற்றி வச்சிடுறேன். நானும் ஒரு சொம்பு தான் ஊற்றிருக்கேன் 3 பேருக்கு. உங்கள் வீட்டில் நிறைய பேர் இருந்தால் இன்னொரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. வேம்ப குச்சியை நசுக்கிக்கலாம் கொஞ்சம். இது நான் பவுடராக கூட பண்ணி வச்சுக்கலாம், கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் பவுடர்னு பண்ணலை. 2 குச்சி எடுத்து தட்டி போட்டிருக்கேன். மிளகு சேர்த்துக்கலாம். பாருங்கம்மா, இது தட்டி போட்டு ஃபஸ்ட்டு நீலவேம்பு குச்சி போட்டுட்டு இப்போ மிளகு தட்டி போடுறேன். பாருங்க, நெக்ஸ்ட்டு பட்டை போடுறேன். இது நல்லா சும்மா ஒரு அவ்வளோதான். சும்மா 2 முறை தட்டிக்கிங்க, அவ்வளோதான். பட்டை போட்டுட்டேன். பாருங்கள், சீரகமும் ஓமமும் 2 ஒன்றா கலந்து நசுக்கி போட்டுறேன். 2 தட்டியிருக்கேன். பாருங்கள், 3 பல்லு பூண்டு இருக்கேன். இஞ்சி எடுத்துருக்கேன். இது சும்மா கொஞ்சம் தட்டி போட்டுக்கலாம். பாருங்கம்மா, இஞ்சி பூண்டு நசுக்கிட்டு போட்டிருக்கேன். இதில் கற்பூரவள்ளி தழை எடுத்துருக்கேன். அதில் துளசியும் எடுத்துக்கலாம். இது எடுத்துக்கலாமா? இது எடுத்துக்கலாம். 3 இதில் கற்பூரவள்ளி தழை, புதினா, துளசி, இது 3 ஒன்றா தட்டி போட்டுக்கலாம். இப்போ தட்டியாச்சு, சேர்த்துக்கலாமா? பாருங்கம்மா, இப்போ கடைசியாக மஞ்சள் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும், அப்புறமா எடுத்துக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்கணும் நல்லா. வடிகட்டி எடுத்துக்கிட்டா அதில் இருந்தெல்லாம். பாருங்கம்மா, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு கஷாயம். இப்போ எங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிறேன், நானும் சாப்பிட போகிறேன். கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் எப்படி செய்யறது சொல்லி காமிங்க, குடிங்க.